கிராமத்து சுவையில் மண் சட்டியில் மணக்க மணக்க இந்த மொச்சை குழம்பு செஞ்சு பாருங்கள். 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், 50 கிராம் சின்ன வெங்காயம், கூடவே பழமான ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. 1/4 டீஸ்பூன் செந்தூர் மஞ்சத்தூள், அதுக்கு முன்னால் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் செந்தூர் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் செந்தூர் தனி மிளகாய்த்தூள், ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், முருங்கைக்காய், 2-3 பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மொச்சை 100 கிராம், அப்படி இல்லைன்னா ஊற வச்சு வேக வச்ச மொச்சை சேர்த்துக்கலாம். நான் இப்போ கழனி தண்ணி ஊற்றுறேன், அப்போ குழம்பு நல்ல ருசியாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் செந்தூர் காரைக்குடி குழம்புத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு காயெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் மூடி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய், 1/4 கப்பு தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுங்க. கடைசியில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை தாளித்து உள்ளே போட்டு அப்படியே சிம்மரில் வச்சு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா அப்படி மணமாக இருக்கும். இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.